ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பவிஸ் ஹோம். இன்றைக்கி என்ன டிப்ஸு பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜில் உள்ள ஃப்ரீசரில் சில சமயம் ஐஸ் ரொம்ப கட்டியாயிட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதை எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணுறது, இனிமேல் ஃப்ரீசரில் ஐஸ் கட்டி வராமல் எப்படி மெயின்டைன் பண்ணுறது அப்படின்ற டிப்ஸை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது மாதிரி ஐஸ் கட்டியாக வர்றதுக்கு என்ன ரீசன்னா, இங்கே இருக்க பாருங்கள், டெம்பரேச்சர் சில சமயம் பசங்கள் திருப்பி வச்சுருவாங்க, இல்லை நம்மளே சில சமயம் திருப்பி வச்சுருவோம். ரொம்ப ஹையில் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஐஸ் ரொம்ப கட்டியாகிடும் ஃப்ரீசரில். அப்புறம் அங்கே அந்த ப்ரெஸ் பட்டன் இருக்குது பாருங்கள், அதை நீங்கள் ஒரு வீக்லி ஒன்ஸாவது நீங்கள் ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு ஐஸ் ரொம்ப கட்டியாகாமல் ஃப்ரீசரில் நார்மலாகவே இருக்கும். இப்போ நான் அந்த கீழே உள்ள பொருள்லாம் வச்சுருந்தேன், அதெல்லாம் எடுத்துட்டேன். சில சமயம் தண்ணி ரொம்ப நிறையா கீழே வர்றதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதனால் நான் கீழே இருக்கிற பொருள்லாம் எடுத்துட்டேன். இப்போ லேசாக என்னால் ஓப்பன் பண்ண முடியுது. இப்போ பாருங்கள், ரொம்ப ஐஸ்க்கு ரொம்ப கட்டியாக இருக்குது. இதுக்கு நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, ஃப்ரிட்ஜை நம்ம ஆஃப் பண்ணி வச்சுடணும். இப்போ நான் ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 ஹவர்ஸ் ஃப்ரிட்ஜை நான் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். அதில் உள்ள பொருள்லாம் எடுத்துகிட்டு இப்போ உங்களுக்கு ஈஸியாக கையாலே எடுக்க வரும் பாருங்கள். நீங்கள் ஷார்ப்பான ஏதாவது பொருள் வச்சு நீங்கள் குத்துனீங்கன்னா ஃப்ரீசர் உங்களுக்கு டேமேஜ் ஆகிடும். அதனால் நீங்கள் ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணுறது ரொம்ப சேஃபு. ரொம்ப ஷார்ப்பான இதை வச்சு நீங்கள் குத்துட்டிங்கன்னா அப்புறம் ஃப்ரீசருக்கு நம்ம செலவு பண்ண வேண்டியதாக போயிடும். இப்போ இதில் இருக்கிற ஐஸ் கட்டியெல்லாம் நீங்கள் அப்படியே கையாலே எடுத்து விட்டுருங்க. எடுத்துட்டு நல்லா க்ளீன் பண்ணிடலாம். இப்போ நான் இந்த ஐஸ் கட்டியெல்லாம் எடுத்துடுறேன். எனக்கு கீழே தண்ணி வரலை. சில சமயம் தண்ணி வழிஞ்சு வர்றதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதனால தான் பொருளை நான் முன்னாடியே எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஃப்ரிட்ஜு ஆஃபில் தான் இருக்குது. ஆஃப் பண்ணிவிட்டு தான் நீங்கள் உள்ளார க்ளீன் பண்ண கை வைக்கணும். ஆன் பண்ணிவிட்டு கை வைக்காதீங்க. ஒரு துணி வச்சு நல்லா நீட்டாக எல்லாத்தையும் சுத்தமாக அந்த ஐஸ் கட்டி எல்லாத்தையும் நல்லா ஈரம் இல்லாமல் சுத்தமாக தொடச்சி எடுத்துக்கிறேன். நல்லா சுத்தமாக தண்ணி இல்லாமல் தொடச்சி எடுத்துடுறேன். இப்போ நான் சுத்தமாக நல்லா தொடச்சி எடுத்துட்டேன். இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்னா, ஐஸ் கட்டியாகாமல் இருக்கிறதுக்காக சால்ட்டு உப்பு எடுத்திருக்கேன் நான். இப்போ நல்லா ஒரு துணியில் கொஞ்சமாக சால்ட்டு உப்பை எடுத்து போட்டுக்கோங்க. இது ஈரம் இல்லாமல் துணி தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ ஈரம் இல்லாமல் துணியில் கொஞ்சமாக சால்ட்டு உப்பை போட்டுட்டு இப்போ நீங்கள் ஃப்ரீசரை நல்லா எல்லா பக்கமும் நல்லா தொடச்சி எடுத்துடுங்க. அந்த சால்ட்டு அந்த ஃப்ரீசரில் எல்லா பாகத்துலேயும் படுற அளவுக்கு நல்லா தொடச்சிடுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, ஒரு சின்ன பாத்திரத்தில் கல்லுப்பு கொஞ்சம் எடுத்து ஃப்ரீசரோட ஒரு பக்கத்தில் வச்சுருங்க. மூளையில் அப்படியே வச்சுட்டிங்கன்னா உப்பு ஐஸ் கட்டி ஃபார்ம் ஆகாமல் தடுக்கும். அதனால் நீங்கள் உப்பை ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு இந்த ப்ரெஸ் பட்டனை வீக்லி ஒன்ஸு ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப டெம்பரேச்சர் ஹையில் 6-7 வைக்காமல் 4-5லே வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா திரும்ப உங்களுக்கு ஐஸ் கட்டி வராமல் இருக்கும். இந்த டிப்ஸ்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிவிட்டு மறக்காமல் பவிஸ் ஹோம்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் டு ஆல்.